வணக்கம் மக்களே. நீங்கள் இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மீன் தாங்க, இதுதாங்க வெலை மீன். இந்த மீனோட டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே உயிரோட துடிச்சிட்ருக்கு பாருங்களேன். உயிரோட தான் இருக்குது. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மீனோட சுவை பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மீனோட சைஸ் பார்த்துக்கிருங்க எவ்வளோ பெருசுன்னு. இது கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 250 கிராமில் இருந்து அதுக்கு மேலே உள்ள சைஸ் மீனெல்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த மீனில். அதுக்கு கீழே உள்ள மீனெல்லாம் டேஸ்ட் இருக்காது அப்படின்னு இல்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதை விட இது டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீனோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 250லேருந்து ஒரு 300 350 இந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி மீன் நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.